இந்த ஸ்னோரிங்க்கு முதிரை வந்து நம்ம பண்ணலாங்க. இந்த முதிரை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் அதிமுதிரை அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய கட்டை விரலை மோதிர விரலுடைய பேஸில் நம்ம வைக்கிறோம். அதாவது மோதிர விரலுக்கு கீழே வந்து நம்ம இதை பிளேஸ் பண்ணுறோம். அடுத்தபடியாக மீதி 4 விரலையும் மடக்கி நம்ம ஃபிஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணுறோம். இதுதான் வந்து அதிமுதிரை அப்படின்னு சொல்கிறோம். இந்த முதிரையை நம்ம பண்ணும்போது இந்த மோதிர விரலோடைய பேஸில் நம்ம கொடுக்கும் போது இது வந்து நம்மளுடைய அந்த த்ரோட்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இட் வில் எனர்ஜைஸ், இன்னும் நம்மளை ரொம்ப பாசிட்டிவாகவே கொண்டு போகும். சில நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட அந்த மாதிரி ஸ்னோரிங் இருக்கும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம் தெரியுமா, அவங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்குறதுனால அவங்க நல்லா தூங்குறாங்க, நம்ம தான் வந்து அந்த சத்தத்தினால டிஸ்டர்ப் ஆகிருக்கோன்ட்டு. ஆக்சுவலாக அவங்களுக்கும் அது வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஸ்லீப்பே கிடையாது.